ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இயற்கை உயிர்நாடி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்க. நம்ம சேனல் பார்க்குற நீங்களாம் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. இன்னைக்கு நம்ம நாட்டுக்கோழி கொல்லும் உத்தியை திரும்ப ஒருக்கா கண்டிப்பாக காட்டுங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸு கேட்டதுனால காட்டுறோம். இந்த சேவல் கொஞ்சம் வயசு முதிர்ந்த சேவல் பாருங்கள். அதுக்கு ஒரு விரல் எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்கு. இதிலிருந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் இதுக்கு வயசு முதிர்ந்துருச்சு. இதுக்கு தோல் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். இது ஹார்டாக இருக்கிறத பற்றி ஒரு பிரச்சனை இல்லை. நாட்டுக்கோழி எப்போவும் டேஸ்ட்டு தான். இதை வேணுங்கிறவங்க குக்கரில் ஒரு 5 விசில் வைக்கிற அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக ஆகிரும். அதுக்கு பிறகு அதை நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொல்லக்கூடிய மெத்தடை பார்த்துடுங்க. காலு 2ஐயும் வலது காலிலையும் சிறகு 2ஐயும் இடது காலிலையுமா சமுட்டி வச்சுட்டு நம்ம மிதித்து வச்சுட்டு அந்த தலையில் அந்த கழுத்து எலும்பு கட்டாகிறது மாதிரி நம்ம திருக்கணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக திருக்கணும். நீங்கள் படுகொலையை காட்டுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அது படுகொலை, அது துடிக்கிறத நம்ம பார்க்குறது நல்லது இல்லை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இன்டைரக்டாக காட்டியிருக்கிறேன். அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கிடுங்க. கழுத்தை திருவியாச்சு. திருகின பிறகு இப்போ நம்ம நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை அந்த கோழிக்கு மேலே ஊற்றணும். நல்லா கொதிச்சிருக்கட்டு. தண்ணி கொதிச்சிருக்கக்கூடிய நேரத்தில் நல்லா சூடான ரொம்ப ஆவி வருது பாருங்கள். அப்படிங்கிற நேரத்தில் அதுக்கு முடி எல்லாம் ஈஸியாக நமக்கு கலந்து வந்துடும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த ஹார்டான முடி இருக்கக்கூடிய சிறகு, வால் பக்கம் இதெல்லாம் ரொம்ப திண்ணமான முடிகள் இருக்கும், ஸ்ட்ராங்கான முடி இருக்கும். அது ஈஸியாக வராது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா வெந்நியை நல்லா கொதிக்க வச்சு எல்லா இடமும் ஊற்றிட்டு, அதுக்காக நிறைய வெந்நி வைக்கண்டாம். அந்த வெந்நிக்குள்ளேயே இப்போ திரும்ப ஒருக்கா எல்லா சைடையும் கோழிக்கு சைடை முக்கிருங்க. நல்லா முக்கின பிறகு நீங்கள் அந்த ஃபஸ்ட்டில் அந்த ஹார்டாக இருக்கக்கூடிய அந்த சிறகு பக்கம், அடுத்ததாக பெரிய முடி இருக்கக்கூடிய வால் பக்கம், இந்த இடமெல்லாம் நீங்கள் ஈஸியாக பிடுங்கி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக க்ளீன் ஆகிரும். நம்ம கடையில் கொண்டு உரிக்கக்கூடிய நேரத்தில் நாட்டுக்கோழி எப்போவுமே தோல் அந்த எண்ணெய் சுரப்பிகளோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் கொண்டு உரிக்கக்கூடிய நேரத்தில் அந்த தோலில் உள்ள அந்த டேஸ்ட்டு தன்மை எல்லாமே இழந்துடும். அதனால நீங்கள் நான் முடிஞ்ச வரையில் இல்லை, இது ஈஸியாக ஒரு லேடி கூட பண்ணக்கூடிய நாட்டுக்கோழியை டேஸ்ட்டாக வைக்கக்கூடிய பக்குவம் இதுதான். அதனால நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக வீட்டிலையே செலவு இல்லாமல் நாட்டுக்கோழியை க்ளீன் பண்ணி நாமளே ஒரு நிம்மதி இருக்கும், திருப்தி இருக்கும், நம்மளே பண்ணின மாதிரி. அப்படிங்கிற செலவில்லாத ஒரு வீட்டு முறை இதுதான். பாருங்கள். அடுத்தால இப்படி எல்லாம் க்ளீன் பண்ணின பிறகு இப்படி லேசாக சின்ன ஒரு தும்பு மாதிரி இதில் ஒரு முடி இருக்கும். இதுக்காக இந்த முடியை நம்ம தீயில் வச்சு தான் வாட்ட முடியும். இதை பிடுங்கிறது கஷ்டம். அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தீயில் வச்சு வாட்டணும். இப்போ பார்த்தீங்களா, அது நைஸாக இருக்கும், ரொம்ப நைஸாக இருக்கும். அதை ஒத்தையாக பிடுங்க முடியாது. இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டேன். இதை இப்போ நம்ம தீயில் வாட்ட போகிறோம். பழைய காலத்தில் ஓலையை வச்சு அப்படி தான் வாட்டுவாங்க, தென்னை ஓலையை வச்சு. இப்போ ஓலைலாம் கிடைக்கிறது கஷ்டம். அதனால கேஸ் அடுப்புலையே வச்சு நல்லா வாட்டியாச்சு. பாருங்கள், அந்த பொடி முடியெல்லாம் போகிற அளவு நம்ம நல்லா வாட்டணும். வாட்டக்கூடிய டைமில் அந்த கொஞ்சம் கருப்பாட்டு அந்த கொஞ்சம் வெந்த மாதிரி ஆகும் கோழி. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா வாட்டின பிறகு இதை நம்ம இனி மஞ்சள் தூள், உப்பு போட்டு நம்ம, அதாவது மண்ணில் விளையாடிட்டு திரிஞ்ச கோழி பார்த்திங்களா, அதனால கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு கழுவணும். அதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கோ. பண்ணிவிட்டு தயவு செய்து பாருங்கோ. நன்றி. அப்படி கழுவுனா மஞ்சள் தூள் கிருமி நாசினி அப்படிங்கிறது தெரியும். அதனால ரொம்ப ஆக்குன அளவு நமக்கு ஒரு மனசு திருப்தி. இந்த மஞ்சள் போட்டு குளிப்பாட்டுறதுனால நல்லா குளிப்பாட்டிட்டு திரும்ப இனி கட் பண்ணக்கூடிய நேரத்தில் நமக்கும் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். மஞ்சள் கலரில் கோழி நீட்டாகி இருக்கும். இதை நம்ம தனியாகவே, அதாவது லேடிஸ் மட்டும் இருந்தாலுமே கண்டிப்பாக தனியாக செய்யக்கூடிய ஒரு மெத்தடு தான். நல்ல ஈஸியான மெத்தடு. ஏன்னா நம்ம கடையில் கொண்டு வெட்டக்கூடிய நேரத்தில்
ரூ. 50 கேட்டாங்க, இப்போ ஜாஸ்தி கேட்குறாங்களான்னு தெரியல. அந்த ரூ. 50க்கு நம்ம கொஞ்சம் கோழி இறைச்சி வாங்கி பொரிச்சு கூட சாப்பிட்றலாம். அதனால பாருங்கள், இப்போ வந்து என் மகனை தான் நான் இதை கட் பண்ண சொல்லியிருக்கிறேன். போன வீடியோவில் நான் தான் கட் பண்ணியிருப்பேன், உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் பின்னாடி நாங்கள் வந்து கயிறில் இதை கெட்டி தொங்க போட்டாச்சு. கயிறில் கெட்டி தொங்க போட்டு அதை அறுக்கக்கூடிய மெத்தடை பாருங்கள். அந்த சிறகுக்கு மேலே ஒரு எலும்பு இப்படி ஜாயிண்ட் இருக்கும். அந்த இடத்த நம்ம பார்த்தாலே தெரியும். அதில் இப்போ நம்ம அறுக்க தொடங்கணும் அப்படின்னா ஈஸியாக அதுக்கு சிறகும் அந்த கால் பாகமும் ஈஸியாக கலந்து அப்படி ஒரு பூட்டு போல் வந்துடும் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு தெரியக்கூடிய முறை தான். அந்த சிறகு விழா எலும்பு அந்த பக்கத்தில் நம்ம வச்சோன்னா அந்த ஒரு குழி மாதிரி இருக்கும். அந்த குழியில் நம்ம இப்படி அறுக்கக்கூடிய நேரத்தில் ஈஸியாக இப்படி கலந்து வந்துடும். ஈஸியான முறையில் தான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். இதை நீங்கள் திரும்ப ஒருக்கா பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சிடும். ஒரு தடவை வெட்டிட்டிங்கன்னா அடுத்த தடவையிலேருந்து நீங்களே கண்டிப்பாக வீட்டில் வெட்டிடுவீங்க. நாட்டுக்கோழி எவ்வளவு சத்து அப்படிங்கிறதும் டேஸ்ட்டு பற்றியும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதனால நம்ம ஒரு கோழி கூடு வாங்கி கொஞ்சம் இடம் இருக்கவங்க ஈஸியாக இந்த கோழியை வளர்க்கலாம். நம்ம வீட்டிலையே கோழி முட்டை கிடைச்சது போலையும் நம்ம வீட்டு கோழியை நம்ம கட் பண்ணி, ஏன்னா உரம் ஊசி எதுவுமே போடாத அழகான நாட்டுக்கோழியை சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும். அதனால என்னையை பொறுத்தவரையில் அந்த முட்டை கிடைக்கிறதும் இறைச்சி கிடைக்கிறதும் ஒரு வருமானம் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா கடையில் கொண்டு எப்படினாலும் நாட்டுக்கோழிக்கு மட்டுமே 400-500 ரூபா கொடுக்கணும். ஆட்டுக்கோழிக்கு 1000 ரூபா, அது வேறு. ஆட்டுக்கு 1000 ரூபா. ஆனால் இது நாட்டுக்கோழிக்கு பார்த்திங்கன்னா 500 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கும். இது நம்ம வீட்டில் வளர்க்குறதுனால ஈஸியாக அந்த 500 ரூபா நமக்கு மிச்சமாகிரும். முட்டை கிடச்சிரும். அந்த முட்டைக்கு எப்படினாலும் ஒரு 10 முட்டை வாங்குகிறோம் அப்படின்னா 100 ரூபா ஆகுது அப்படின்னு சொன்னாலுமே நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி முட்டையாக கிடச்சிறதுனால ஒரு சந்தோஷம். பக்கத்துலேயே நம்ம பயோகேஸ் சிலிண்டர் இருக்குது. நம்ம பழைய வீடியோக்களை பார்த்து பயோகேஸ்க்கு பயன்களை பற்றி தெரிஞ்சுக்கிடுங்க. ரொம்ப நல்லது, சாண எரிவாயு. அதனால் பழைய வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். எங்கள் சரத்ராஜா அடுத்த செப்பையும் அழகாக கலத்தி எடுத்துட்டாரு. ரொம்ப ஈஸியான மெத்தட். அடுத்தால பார்த்தீங்கன்னா அதுக்கு விலாய் எலும்பு இந்த பக்கத்தை நம்ம எடுக்க வேண்டியது இருக்குது. இதுக்கு பாருங்கள் 2 எலும்பு அந்த சிறகு அப்படி வச்சுருக்கோம். அந்த சிறகில் உள்ள இப்படி பாருங்கள், கத்தியை போட்டு அழகாக இப்படி எடுத்துட்டா இந்த பாகத்தை நீங்கள் பூட்டோட, அதாவது கூண்டோட அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி பூட்டாக எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி நல்லா பாருங்கள், அந்த கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த தோல் பாகத்தை நம்ம வந்து அப்படி கத்தியை வச்சு கொஞ்சம் அறுத்து எடுத்துக்கிடணும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போவுமே சேவை கோழி கூவுறதுக்கு முன்னே கறி வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது இளங்கோழியாட்டு. எங்கள் வீட்டில் நிறையா பெட்டை கோழிகளை விட்டுட்டு சேவல் கம்மியாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால இந்த சேவை கோழியை கொஞ்சம் வயசாகிறது வரை நம்ம விட்டுட்டோம். இளங்கோழியாக இருக்க பட்சத்தில் நீங்கள் வந்து குக்கர்லேயோ எதுலேயோ அவிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் முத்தின கோழி அப்படிங்கிறதுனால தான் உரிக்கிறதுக்கு அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுக்கு விலாய் எலும்பு பாகத்தையே நம்ம பிரித்து எடுத்தாச்சு. அதுக்குள்ளே இனி ஈரல் எல்லாம் இருக்கும். அதையும் நம்ம தனித்தனியாக பார்ட்டாக எடுத்துடலாம். ஈஸியாக அழகாக எடுத்துடலாம். எந்த டஸ்ட்டும் நம்ம இறைச்சியில் படாத முறைக்கு அழகாக க்ளீனாக எடுத்துடலாம். பாருங்கள், இனி நம்ம கழுவ வேண்டியது நம்ம கடமை. ஆனால் எந்த டஸ்ட்டு கூட இல்லாமல் ஒரு கழிவுகள் வேஸ்ட்டு வந்து நம்ம அந்த இறைச்சியில் படாமல் நம்ம எடுத்தாச்சு பாருங்கள். அடுத்தால ஈரலை தனியாக எடுத்துடலாம். ஈரலை தனியாக எடுத்துட்டா நீங்கள் அந்த பித்தத்தை மட்டும் எப்படி அறுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தனியாகவே காட்டுவான் பாருங்கள். இந்த ஈரல் எடுத்துட்டு அந்த பித்தம் அதில் இருக்குது. அந்த பித்தத்தை தனியாக நமக்கே தெரியும், பச்சை கலரில் பித்தப்பை அப்படின்னு சொல்லக்கூடியது தனியாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இதில் எனக்கு வீடியோவில் கரெக்டாக காட்ட முடியாததுனால இப்போ வச்சுருக்கோம். அவன் அதில் அதுதான் இருக்குது. இனி அழகாக அறுத்து நம்ம தனியாக ஈரலை எடுத்துடலாம். ஒரு பிரச்சனை கிடையாது. பித்தப்பையை எடுத்து தூர போட்டுடலாம். நமக்கு பித்தப்பை கலங்குனா அந்த இறைச்சியில் எந்த இடத்துல அந்த பித்தம் பட்டிருக்கோ அந்த இடம் கசக்கும் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. ஆனால் பித்தத்தை எடுக்காமல் நம்ம வந்து படாமலே அறுத்து எடுத்துடலாம். இப்போ அந்த இறப்பையை அவன் மேலே வாய் வர அப்படியே எடுத்து அதை கட் பண்ணிடலாம் ஈஸியாக. அப்போ நமக்கு அந்த இறப்பையில் உள்ள எந்த வேஸ்ட்டோ எதுமோ நம்ம இறைச்சியில் படாமல் நீட்டாக அழகாக எடுத்துடலாம். பாருங்கள்,
இந்த வீடியோவை நம்ம கூட கொஞ்ச நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகாக அறுக்கக்கூடிய முறை உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே போல் இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, ரசித்து பார்க்குறீங்க, எனக்கு நல்லா தெரியும். முடிஞ்ச வரையில் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு நல்ல நல்ல நிறைய வீடியோக்களை நான் உங்களுக்கு கண்டிப்பாக தருவேன். நம்ம இப்போ குடல் பாகத்தை தனியாக எடுத்தாச்சு. குடல் பாகத்தை தனியாக எடுக்கும்போதும் எந்த பிரச்சனை இல்லாமல் கழிவுகள் எதுவுமே உள்ளே படாமல் நீட்டாக எடுத்துடலாம். பாருங்கள், இந்த பக்கத்தை தனியாக அப்படி அறுத்து இனி அதுக்கு குடல் பக்கத்தில், அதாவது அந்த அடி பாகத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்த பாருங்கள் அழகாக சைடும் அறுத்து அந்த குடல் இருக்க பக்கத்தை நடுவில் வச்சு அந்த இடத்த அழகாக நீட்டாக எடுத்துடலாம். இது உங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் க்ளீனாக பார்த்தீங்கன்னா நல்ல அளவில், அதாவது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் வீடியோவை உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இன்னும் நீங்கள் எல்லாரும் நாட்டுக்கோழியை வீட்டில் நிறையா வளர்த்து நாட்டுக்கோழியை சாப்பிட்டு திடகாத்திரமான உடலோட வாழணும் அப்படின்னு நினச்சி எல்லோரும் இயற்கையான உரம் இல்லாத கறியாக இருக்கட்டும் காய்கறியாக இருக்கட்டும் சாப்பிட்டு உடம்ப நல்ல ஆரோக்கியமாக வச்சுக்கிடுறதுக்காக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிடுறேன். பாருங்கள், இந்த க்ளீனாக, அதாவது அந்த குடலும் எந்த பாகமும் இல்லாமல் அழகாக எடுத்தாச்சு. இதுதான் நாட்டுக்கோழி அழகாக நீட்டாக வெட்டும் முறை. உங்களுக்கு புரியலைன்னா திரும்ப ஒருக்கா இந்த வீடியோவை பார்த்துடுங்க. நீங்கள் நிறைய நண்பர்கள் விரும்பி கேட்டதுனால நாட்டுக்கோழி வெட்டுற முறையை உங்களுக்கு திரும்ப ஒருக்கா காட்டியிருக்கேன். என் சேனலுக்கு இருக்க ரசிகர்களுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.